தூங்க. இன்னபடி இன்னபடி அதை தூக்கி போடுவோம். நல்லா நல்லா கொடு. நாட்டு வண்டி வச்சுருவோம். நாட்டி ஆகிக்கணும். ஆமாம், நாட்டின வண்டிக்கு எட்டுமா. நாட்டுக்கு அடிக்கிறது வேறு வழி இல்லை. நாட்டி அடிக்கிறதா இருந்தாக்கி சின்ன பாகத்தை கீழே வைக்கும். அங்கே போங்க, எல்லாரும் அங்கே போங்க. அங்கே பின்னாடி போங்க. இங்கே நான் பிடிச்சிக்கிட்டே மறையாம சும்மா வரலாம். தள்ளுங்க சும்மா. முருகனே நீங்கள் மேலே போங்க. மெதுவாக பிடிச்சி இறக்கி வைக்க சொல்லு. அங்கே மறியாம பார்த்து கவனம். உள்ள பெருமா அப்படியே தூக்கி அமுக்குங்க. தூக்கி அந்த பக்கம் தூக்கி சொல்லு. அமுக்கு. முருகன் தள்ளாத தள்ளாத. முருகன் நிற்க. சும்மா தள்ளுங்க. வரட்டு முருகா அப்படி முருக பார்த்து பார்த்து கீழே கீழே கல்லு கட்டியெல்லாம் நாங்கள் பார்த்து போங்க. அதை தூக்கி வச்சிரும். என்ன முருகா என்ன தூக்கி முருகனை பறந்து தள்ளுங்க. தள்ளுங்க தள்ளு. மாமாலாங்க மாமாலாங்க இங்கே அமுக்குங்க. அமுங்க அமுங்க ஒரே அங்கே முட்டிட்டு ஏங்க அமுக்கணுமா? ஆமாம் அமுங்க. அதான் வச்சாச்சு. நீ துறாளு இல்லை அமுக்கு அமுக்கு. என்ன தள்ளி விடுங்க. துறாளு நீ துறா. இந்த பக்கம் வந்து நீங்கள் தள்ளுங்க தைரியமா. தள்ளுங்க. தள்ளுங்க. ஒரு தள்ளு தள்ளி விடு. வேற கிடக்கா ஒரு துண்டு கிடக்கும். ஒத்தலை தூக்கி விடுங்க. ஒத்தைக்கா மூக்கில் முடிச்சு வச்சுக்கூடா ராஸ்கல். சும்மா இருங்க. வெயிட் தூக்க முடியாது. இல்லைன்னா மறுபடியும் நீங்கள் ஒத்தை முண்டெடுத்து நான் முன்னாடி ரெக்கார்டிங் பயக்கத்தில் மைக். சரி சரி அதை கேன்சல் பண்ணு. இன்னும் கொஞ்சம் முன்ன வரணும். பார்த்து பார்த்து போட்டு போட்டு போட்டு. வண்டியில் உட்காந்து இருக்கா? வண்டியில் யாரும் வேண்டாம். யார பின்னாடி ஏந்திரா வரும். போட்டு ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படியே அதில் வைங்க. நாங்கள் பேக்கில் ஏந்திடுவோம். அதில் வச்சா போதும். அதில் வச்சா போதும். ஐயா மாறிடுங்க. ஒத்தையே கொண்டு வந்தவ. ஆமாம் அடையா பின்ன சரி பின்ன ஒத்தையில் கொண்டு வராங்க. ரெட்டையிலே கொண்டு வருவோம். அவ்வளோ ரைட் ஓகே. அது ஆவாது. நிமிந்து நில்லுங்க சும்மா. முருகன் எங்க வரணும்? மற்றவங்களாம் விட்டுருங்க. இதில் வைங்கண்ணே. பரதா தள்ளுங்க. ஆமாம் டவல் இருக்கா? முருகண்ணா டவல் இருக்கா? எனக்கு பிடிக்க வாய்ப்பு மாறி நீளமாக இருந்திருக்கா? இதை லேசா இங்கே தள்ளு. கைடோடி தொட்டி எத்தனை அடி? 8 அடி. அவன் 10 அடிக்கிட்டே இருக்கு. அந்த தட்டி அப்படியே அப்படியே இனி மேலே இருக்காரு. அங்கே இருக்கு டவல் இல்லையா? வாங்க வாங்க அந்த டவல் வாங்க. இந்த அப்படி வருது. வருது. அடுத்த எடுத்துவாங்க. அப்படி கட்டணும். வெயிட் கிடையாது.
ஆமா அப்படியே தூக்கி கொண்டாங்க. அப்படியே தூக்கி அவன் தோர்த்து போட்டு ரெண்டு ஒரு மீன் தூக்கி கொண்டாங்க. அண்ணா தோளத்துக்கு அப்போ இங்கே தோளத்துக்கு அந்த பணத்தை காணும். இன்னும் அப்படி இந்த சைடு விட. விடலாம். அடே ஆ தூக்கி முக்கியம் வைக்காத அடி பிடிங்க. பெருசு. வந்து. பேக்ல எடுத்துமா பேக்ல எடுத்துமா அப்படியா? அப்போ ரோட்ல விடுங்க. தாத்தா அந்த மிஷினை பிடிங்க. கொண்டா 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 டேய் வரடே. எனக்கு இருக்கு அப்படியே நாட்டி வச்சிடலாம் நினைக்கிறேன். நாட்டி அப்படியே அந்த பக்கம் நாட்டிட்டு மேலே வச்சுட்டு அடியே தூக்கிட்டா போதும். அப்படியா சரி அப்படி பண்ணிடுமா? அப்படி தூக்கி நாட்டிட்டு அப்படியே கீழே இருந்து தூக்கி இது பண்ணிடுவாங்க அப்படியே பண்ண முடியாது. ஏன் ஒண்டல் தானே ஈஸி தோல்ல எடுக்க அப்படியா? அங்க நாட்டு. வரணும் வேணா வரணும் சரி. வா அந்த சைடு உள்ள போனா நல்லது வண்டில. அது உள்ள போணும் ஆமா. அப்ப இந்த பக்கம் தோல் போடுங்க. இந்த பக்கம் தோல் போடுங்க. நீங்க யோக மாத்தி எடுத்துறலாம் தோல் முதல்ல இந்த பக்கம் போடுங்க. என்ன தூக்கி கரங்காச்சிரியா யார் தோல் போடுறா? பாத்து போன பின்னாடி. நீங்க அங்க போறணும் ரிவல்ஸ்ல நடுவில் சொல்லு தூக்கி அங்க கொஞ்சம் வெயிட் இருக்கும். வேடியா அப்படி அப்படியே அப்படியே மேலே பின்னாடி தட்டம் பார்த்துடுங்க பின்னாடி தட்டம் ரைட் அப்படியே போட்டு மேலே வச்சுக்கலேக்கா வெளி கிடக்கு. மேலே வச்சுருமா இல்ல. பார்த்து உடனே அப்படி உள்ள வாங்க. பர்த்த பிடிங்க. அப்படி என்ன ஒரு தள்ளு. நிக்குமா மேல நீ போட்டுருமா? இது 10 அடி கூட வருவோம். இன்னும் எவ்வளவு தள்ளணும் அவ்வளோதான் இங்க என்ன ஒரு 3/4 அடி வரும்ண்ணே. அவ சொல்லுங்க கம்ம போட்டு தள்ளு தள்ளு ரைட். அப்படியே தூக்கி இதுக்கு மேல புட்டின்னு வைங்களா, புடியா கிடக்கும். இதுக்கு மேல உருட்டி தள்ளிருங்களா? நீங்க இது பெரிய வேற தேவை வரும்ல அதுக்கு மேல ஏத்தும் போது சரியா? கம்பு என்ன மேலே யாரும் இல்லை ஓகே. உங்க தாத்தாவுக்கு எப்படியா ஒன்று தனியா தூக்கிடுங்க. அது முன்ன போடும் நாங்க இன்னைக்கு எல்லாம் பிளான் பண்ணியாச்சு. அதான் முன்ன போடும் எல்லாம் எங்க தாத்தாக்கு இன்னைக்கு எல்லா சடங்கும் பிளான் பண்ணியாச்சு. அவருக்கு தனியா ஒன்று தூக்கி விடுங்க. ஓகே இன்னொரு பர்த்து ஒரு தள்ளு. என்ன ஒரு தள்ளு போதும். அவன் வண்ணமாக இருந்தால் சூப்பராக இருந்துச்சு. ஒரு தள்ளு சின்ன தள்ளுங்க. அண்ணா எல்லாம் தூக்கி காட்டிட்டாரு. ஒருதானே தூக்கி கொடு டவல் தூக்கி கொடு தூக்கி கொடு தூக்கிட்டேன் தூக்கி விடுங்க. அசமா ஒண்டல தூக்கி தூக்கி கிட்ட வரதுல படுத்த ஒரு ஆள் பிடிங்க. வேண்டாம் இல்ல இங்க வந்து யாத்தஞ்சில பிடிங்க. அது பிடிக்கணும் இல்லையா என்ன இதுல கொண்டாங்க. அவ ஒத்தையிலே தூக்கி போட தானே தான் கெத்து. நான் இன்னைக்கு அவருக்கு விட்டு தாத்தா வந்தாரு. வேடி ஓகே இங்க சும்மா நின்றா கத்தணும். கரெக்ட். யாரா நிரப்பு இல்லை தள்ளுங்க. ஒளி யாராதான் இருக்கு
போய் கொண்டுட்டாண்டமா வேண்டாம் வேண்டாம் இதுல போ நீ இதல வேண்டாம் வேண்டாம் இந்த கேப்ல இந்த போட்டு கேப்ல போடுறோம் இந்த கேப்ல போடுறோம் இந்த கேப்ல இல்ல போடுறோம் வெளிய பாரு சைஸ் இந்த கேப்ல இல்ல படத்தை அந்தி இதுல வைங்க தூங்க இன்னும் அப்படியே ஏச பிடிச்சு தூக்கி விடுங்க அந்த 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 கரை பிடிங்க நில்லுங்க, நான் திரும்ப திரும்பி நிக்கணும் மாமா திரும்ப ஆ பிடிங்க இப்போ போடுமா படத்தை சொல்லி கொடு உங்க முள்ளு பார்த்து நான் இப்ப லேசா பேக்ல வரணும் நான் அப்படியே வெளியே வீட்டு அப்படியே கொஞ்சம் பேக் மாமா ஆ நீங்க சைடோட வந்து நடுவுல நின்னு தூக்கி விடுங்க நடுவில் நிறுத்துக்கிறா போயுமா ஆமா போட்டுடலாமா நாங்களா இறங்கணுமா போட்டுடலாமா என்ன கொஞ்சம் பண்ணுவாங்க என்ன கொஞ்சம் பண்ணுவாங்க ஆ இன்னும் கொஞ்சம் தூக்கி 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 போகணுமா வேண்டாம் கொஞ்சம் வேணாம். நீங்க ஒரு கொண்டு தான் நடக்கும் நானுக்குள்ள வந்துட்டா அது எப்படி அப்படி கத்தி அதே மாதிரி சைடோட தூக்கி போட்டுரும் புறத்து தள்ளி பண்ண போ ஆ நான் அப்படி நான் போட்டா கால் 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 அறுக்கட்டா சொல்லுது ஒரு அர்த்தம் நான் போட்டா போட்டா கறக்கணுமா ஆமாம் தூக்கி வைங்க தூக்கி வச்சா இருக்கலாம் இவங்க பாருங்க மோட்டர் தூக்கி தேவையில்ல அந்த தோரத்தை எடுங்க எடுக்க மாட்டான் தோரத்து செய்யுங்க தோல் எங்கே கொடுத்து இந்த சைடு தானே ஆமாம் இந்த இங்கே போங்க மாமா கூடி போங்க ஐயா இந்த அப்படி தூக்கி தூக்கு முடியும் இந்த அப்படி ஆ சைடோட போட்டு அந்த சைடோட மத்திய மாதிரி போட்டு பின்னாலே போல போட்டு மாமா ஆ பின்னாடி என்னங்க ஆ பார்த்து தூக்கி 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 உள்ள தள்ளி விடணும்ண்ணா வேண்டாம் வேண்டாம்